வணக்கம். இது அம்மாவின் சிம்பிள் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மசாலா சாதம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒன்று வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னாக்கா 2 அல்லது 3 பீன்ஸ் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரியாணியில் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கோஸ் கொஞ்சம் போல், அடுத்து வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போல் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட் துருவி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பதற்கு வந்து கிராம்பு, பட்டை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 காஞ்ச மிளகா, 5 அல்லது 6 பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு, அது கூட ஒரு 5 அல்லது 6 மிளகு, முழு மிளகு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு என்ன செய்யுங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து இப்போ உங்கள் விருப்பம் போல் கட் பண்ணிவிட்டு அது கூட மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ என்ன செய்யுங்கன்னா, ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதில் நம்ம தாளிக்க வச்சுருக்க சோம்பு சேர்த்துருங்க. இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பதற்காக வச்சுருக்க கறி மசாலா, பட்டை, பிரியாணியில் இதையும் சேர்த்துருங்க. பிரியாணியில் வந்து ஒரு நல்லா வதங்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம வச்சுருக்க அந்த காஞ்ச மிளகாயை வந்து அது கூட சேர்த்துருங்க. இப்போ அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக சிவக்கிற வரைக்கும் வதங்க விடுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு இருக்குல்ல, அதையும் சேர்த்துருங்க. இல்லை பொடியாக கட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா வந்து அரைச்சிட்டு பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா சிவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அது கூட சேர்த்துருங்க. அது கூட வந்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகு அது கூட சேர்த்துருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மிளகு தூள் வேணால் சேர்த்துக்கலாம். சில குழந்தைகளுக்கு வந்து பிடிக்காது, அதனால் முழு மிளகாவே சேர்த்துக்கிட்டா நல்லது. தக்காளி வந்து ஓரளவு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் வந்து சேர்த்துருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸையும் சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. கோஸ் வந்து ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் வந்து சேர்த்துருங்க. கேரட் வந்து பார்த்திங்கன்னா துருவி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன செய்கிறீங்கனாக்கா, அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி விட்டுருங்க. காய் கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா காய் வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தை வந்து அதில் சேர்த்துருங்க. சாதம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சாதத்தையும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரியாணி அரிசியிலையும் சாதம் செஞ்சு அதில் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயிராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒரு 4-5 டைம் வந்து நல்லா கிளறி விடுங்க. மசாலா வந்து எங்கே படுற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தேவையான அது என்னென்னு பார்த்துடலாம். அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் மேலே கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஏற்கனவே அந்த உருளைக்கிழங்கை வந்து அப்படியே அதில் சேர்த்துருங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிலில் டீப் ஃப்ரை வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம பார்க்குற மாதிரி வந்து ஃப்ரை பண்ணியும் எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. ஸோ அது சேர்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ஒரு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டீ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, நல்லா அடி பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.